ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கிற வேர்க்கடலை லட்டு, இரும்பு சத்து நிறைந்த எள்ளு லட்டு, உங்களோட ஸ்கின்னை நல்லா க்ளோயிங்காக வச்சிருக்க ரோஜாப்பூ லட்டு, ஹேர் ஃபால் கண்ட்ரோலுக்கான நட்ஸ் லட்டு. இந்த லட்டு வெரைட்டிஸ் எல்லாருக்கிட்டையும் தான் கிடைக்குது. உங்ககிட்ட என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நம்மளோட நிலக்கடலை லட்டில் பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி, அஸ்வகந்தா ஆட் பண்ணியிருக்கோம். எள்ளு லட்டில் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையில் பண்ணாமல் கருப்பட்டி ப்ளஸ் குழந்தைகள் விரும்பி சாப்பிட்ற நிலக்கடலை, பொட்டுக்கடலை கூடுதலாக ஆட் பண்ணியிருக்கோம். இதனால டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். ரோஜா பூ லட்டில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா ப்ளஸ் பாதாம், முந்திரி ஆட் பண்ணியிருக்கோம். நட்ஸ் லட்டில் பார்த்தீங்கன்னா டேட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் ப்ளஸ் உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய குல்கந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ராகி, கம்பு, சோளம், திணை, கருப்பு கவுனின்னு 10க்கு மேற்பட்ட லட்டு வகைகள் நம்மகிட்ட இருக்குங்க. ஒவ்வொன்றிலையுமே ஒவ்வொரு தனித்துவம் இருக்குங்க. எங்களோட லட்டு வெரைட்டிஸை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. புதுசாக வாங்கி டேஸ்ட் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தனித்தனி பீஸ் போட்ட பேக்கிங்லேயும் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு டிஎம் பண்ணுங்க. தேங்க்யூ.